இந்த பக்கம் பார்த்தா சோன்னு மலை, இந்த பக்கம் பார்த்தா சோன்னு மலை. பார்த்தா நம்ம விஸ்வா மழை தண்ணி வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு வண்டியை வாட்டர் வாஷ் பண்ணிக்கிட்டு இருக்காப்புல. சரி பின்னால திரும்பி பார்ப்போமேனு பார்த்தா நம்ம மாஸ்டர் மலைக்கு எதாமல் இஞ்சி டீ போட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு இஞ்சியை போட்டு இடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அடுப்பில் பால் கொதிக்க மாஸ்டர் இஞ்சி எடுத்து அதில் போட பார்க்கவே ஒரே கொண்டாட்டமாக இருந்துச்சு. நமக்கு இஞ்சி டீ வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நார்மல் டீ சொன்னாலும் மாஸ்டர் நமக்கு ஆற்றி கொடுத்துட்டாப்புல கையில். அங்கேருந்து மழை பெய்யறதை வேடிக்கை பார்த்துக்கிட்டே அங்கேருந்து டீயை குடிச்சிட்டு அப்படியே கிளம்பியாச்சு. ஸோ இது மாதிரி கிரேசி வீடியோஸை பார்க்க நம்ம ஏஜ் சேனலில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி நம்ம சேனலில் மறக்காமல் ஃபாலோ பண்ண சொல்லுங்கள். அதே மாதிரி நம்ம அடுத்து எங்கே ஃபுட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணி வீடியோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். டாட்டா பாய்.